ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புலிக்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துச்சு. என்னென்னா கழுதை வந்து புல்லோட நிறம் மஞ்சள் கலர் அப்படிங்குது. ஆனால் புலி சொல்லுது இல்லை இல்லை புல்லோட நிறம் பச்சை கலர் தாங்குது. ஸோ ரெண்டுக்கும் வாக்குவாதம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. கடைசியாக ரெண்டும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இப்போது புலியும் கழுதையும் சிங்கத்தை போய் பார்ப்போமேன்னு சொல்லி சிங்கத்தை போய் பார்க்குது. பார்க்கும்போது சிங்கம் என்ன பிரச்சனை அப்படின்னுச்சு. உடனே புலி சொல்லிச்சு, நான் புல்லோட நிறம் பச்சை கலருங்கிறேன், ஆனால் இந்த கழுதை புல்லோட நிறம் மஞ்சள் கலருங்குது. ஸோ நீங்கள் தான் இதுக்கு ஒரு சரியான தீர்ப்பு சொல்லணும். உடனே சிங்கம் அப்படியா கழுதைக்கிட்ட கேட்டுச்சு. கழுதை திரும்ப சொன்னிச்சு, புல்லோட நிறம் மஞ்சள் கலர் தான் ராஜா, ஆனால் அந்த புலி தப்பாக பச்சை கலர்னு சொல்லுது, நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னுச்சு. அப்படியா சரி, உங்கள் 2 பேருக்குள்ளே இந்த விவாதம் எத்தனை நாளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சு. உடனே புலி சொல்லிச்சு, கிட்டத்தட்ட 1 மாதமாக போயிட்டுருக்கு ராஜா, ஆனால் அந்த கழுதை ஒத்துக்கவே மாட்டேங்குது, புல் மஞ்சள் கலர்லேயே சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே சிங்கம் அப்படியா ரொம்ப நல்லது, இப்போது புல்லோட நிறம் எந்த கலர்னால் மஞ்சள் கலர் தான், கழுதை சொன்னதான் சரி, அதனால் இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த புலி காட்டில் வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடக்கூடாது, இதுதான் என்னோடய தண்டனை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துச்சு. உடனே கழுதை ரொம்ப சந்தோஷமாக புலியை பார்த்து, எப்படி நான் தான் மஞ்சள் கலர்னு சொன்னேன்ல, இன்னும் பச்சை கலர்னு சொன்னேன், போயா அப்படின்ட்டு போயிடுச்சு. உடனே புலிக்கு ஆதங்கம் தாங்க முடியல. கழுதை போனதுக்கப்புறம் சிங்கத்தை பார்த்து, ராஜா புல் பச்சை கலர் தாங்கிறது உங்களுக்கும் தெரியும், ஆனால் தீர்ப்பை மஞ்சள் கலர்னு சொல்லி எனக்கு தண்டனை கொடுத்தீங்களே ஏன் அப்படின்னுச்சு. உடனே சிங்கம் சிரிச்சுக்கிட்டே சொன்னிச்சு, நான் புல் பச்சையாக மஞ்சளாங்கிறதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கல, 1 மாதமாக ஒரு முட்டாளோட நீ விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்த பார்த்தியா, அதுக்கு தான் இந்த தண்டனை அப்படின்னுச்சு. ஓஹோ, நேரத்தை வீணாக்காமல் இருக்கணும்னா முட்டாள்கள் சொல்கிறாங்களா அது சரி, நான் ஆமோதிச்சுட்டு கடந்துருங்க. நன்றி, வணக்கம்.